இந்த அற்புதமான காட்டில் ஒவ்வொரு உயிரும் தன் வாழ்க்கையை அமைதியாக நடத்தி வந்தது பல ஆண்டுகளாக. ஆனால் அந்த அமைதியை உடைத்தவன் கொடிய புலி. அதன் பயத்தில் எல்லா விலங்குகளும் நடுங்கின. அந்த அச்சத்தின் நடுவில் ஒரு சிறிய முயல் தன் அறிவால் உலகத்தை மாற்ற நினைத்தது, துணிச்சலுடன். பயத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை முடித்து தைரியமாக எழுந்து நிற்கும் ஒரு புதிய கதையின் தொடக்கம் இது. அறிவால் வென்றவன் தைரியத்தின் சின்னம். அவன்தான் இந்த காட்டின் புதிய அரசன், முயல் அரசன். ஒரு சிறிய முயலின் பெரிய சாகசத்தை காண தயாராகுங்கள். இது ஒரு மறக்க முடியாத பயணம். இந்த செழிப்பான தோட்டத்தில் சுவையான காய்களையும் கனிகளையும் தினமும் உண்டு மகிழ்ந்து வாழ்கிறேன் நான். இந்த கேரட்டின் இனிமை நாவிலே பரவும் போது என் மனம் பேரானந்தத்தில் மூழ்குகிறது. உண்மையாகவே ஆனால் இந்த காட்டில் ஆட்சி செய்கிற புலியை நினைத்தால் என் உள்ளத்தில் பயம் தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அது என்னையும் இரையாக்கி விடுமோ என்ற பயம் என்னுடைய அமைதியை கெடுத்து விட்டது மிகவும். வயிறு நிறைந்து உணவுண்டாலும் அந்த பயத்தால் நிம்மதியாக தூங்க முடியாமல் தவிக்கிறேன் நான் தினமும். இனி இப்படியே வாழ முடியாது. ஒரு துணிச்சலான திட்டத்தை முயற்சி செய்து பார்க்க வேண்டும். புலியை நேரில் சந்தித்து என் அறிவால் அதை ஏமாற்றி என் பெருமையை நிரூபிக்க வேண்டும். முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்! இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய். இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருக்கிறாயா? நான் உன்னை பார்த்து ஓடுவேனா? இங்கு நடந்த முக்கிய கூட்டம் பற்றிய செய்தி உனக்கு தெரியாதா? என்ன கூட்டம் அது? எல்லா விலங்குகளும் அதில் கலந்து கொண்டனவா? உண்மையை சொல்லு முயலே. சிலரை தவிர அனைத்து விலங்குகளும் கலந்து கொண்டு முக்கியமான தீர்மானத்தை எடுத்தார்கள். என்ன தீர்மானம் எடுத்தார்கள்? என் அரசாட்சியை பற்றி ஏதேனும் பேசப்பட்டதா சொல்லு முயலே. ஏதேனும் பேசப்பட்டதா சொல்லு. உடனே பதில் சொல். இல்லையெனில் இனி நீ அரசனாக இந்த காட்டுக்கு இருக்கக்கூடாது. புதிய அரசனை தேர்ந்தெடுத்தார்கள் எல்லா விலங்குகளும். என்னை நீக்கிவிட்டு யார் அரசனாக்க முடியும்? இந்த காட்டில் என்னை விட சக்தி யாருக்கு உள்ளது? இந்த காட்டில் மிக பயங்கரமான விலங்கான என்னை அரசனாக தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை அறிந்து கொள் புலியே. உன்னை போன்ற சிறிய மென்மையான உயிர் இந்த காட்டுக்கு அரசனா? இது சிரிக்க வைக்கும் விஷயம் முயலே. என்னை உன் முதுகில் ஏற்றிக் கொண்டு வா. விலங்குகள் என்னை பார்த்து அஞ்சுவதை நீயே காண்பாய். புலியின் மேல் அமர்ந்திருக்கும் முயலைக் கண்ட விலங்குகள் அச்சத்தில் திகைத்து ஓடத் தொடங்கின. உடனே இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது? இது மிக பயங்கரமான விலங்காக இருக்க வேண்டும். எல்லா விலங்குகளும் அஞ்சுகின்றன. இந்த முயல் உண்மையில் கொடிய விலங்காக இருக்கக்கூடும் என நினைக்கிறேன். முயல் அரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். தயவு செய்து கோபப்பட வேண்டாம். இப்போது இந்த காட்டின் அரசன் யார் என்பதை உரக்கச் சொல்லி எல்லா விலங்குகளும் கேட்கட்டும். உடனே தாங்கள்தான் இந்த காட்டின் அரசன் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். உன்னை மன்னிக்கிறேன். ஆனா இந்த காட்டை விட்டு எங்காவது தூரம் ஓடி போய் விடு புலியே.
இப்போ நான் வயிறு நிறைந்து உணவு உண்டு நிம்மதியாக வாழ்ந்து மகிழ்கிறேன்.